இன்றைய வீடியோ ஒரு வீட்டு மோட்ரு வந்து தண்ணி எடுக்கல. ஸோ ஷட்டவுன் ஆகிடுச்சு. ஸோ என்ன காரணம்னு கிட்ட போய் பார்த்தோம்னா அதில் ஒரு ஹம்மிங் சவுண்டு கேட்குது. ஏன் ஹம்மிங் சவுண்டு வருதுன்னு பார்த்தோம்னா அந்த டாப் கவரை கழட்டிட்டு செக் பண்ணோம் அப்படின்னா இன்பில்ட்டு ஃபேன் இருக்குது, எக்ஸ்டர்னல் ஃபேன் இல்லை. ஸோ அந்த ஃபேனை லைட்டாக சுற்றி விட்டு பார்ப்போமே நான் ட்ரை பண்ணேன். அந்த ஹம்மிங் சவுண்டு போயிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எடுக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண டைட் ஆகிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் அந்த ஸ்க்ரூ ட்ரைவரால் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சுற்றி விட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்து மோட்ரு அந்த ரிலாக்ஸ் ஆகிட்டு தண்ணி கிடைக்கிறத பார்க்கலாம். சுவிட்சை போடுறேன், மோட்ரு ஆன் ஆகுது, ஸ்டக் ஆகிட்டு ஃபேனு ஃபுல்லாக டைட் ஆகிடுச்சு. ஆமாம், டைட் ஆகுது. ஸோ ஃபேனு ஸ்ட்ரக் ஆகிருக்கு. அதுக்கு ஃப்ரீ பண்ணி விட்டு போட்டு பார்ப்போம்.